guys, welcome back to my YouTube channel. வீடியோ போட்டே ரொம்ப நாளாச்சு. லாஸ்ட்டாக M31S அன்பாக்சிங் போட்டிருந்தோம். எனக்கு வீடியோ கான்டென்ட்டும் கிடைக்கல, எனக்கு ஸ்கூல் போயிட்டுருக்கிறதுனால டைமும் கிடைக்கல. அதான் எனக்கு இப்போ ஒரு ஃபோன் வாங்கியிருந்தேன், 9 Prime 4 128GB குவாட் கேமரா. அந்த ஃபஸ்ட்டு கேமரா வந்துட்டு 13 MP வரும். கீழே இது 8, இது 5, இது மேக்ரோ லென்ஸு. இது சி டைப் வரும். MediaTek Helio G80 வருது. நல்லா எனக்கு தெரிஞ்ச அதிகமான இது தான், ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஃபோனு. 520 mAh 18 வாட்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஆனால் இதில் எவ்வளோ சார்ஜ் சப்போர்ட் வரும், இது சார்ஜர் வருதுன்னு தெரில. 8 MP செல்ஃபி கேமரா, அதுதான் நல்லா முக்கியமானது. ஐஆர் பிளாஸ்டரை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே உட்காந்துட்டு எதிர்த்த வீட்டில் இருக்கிற டிவியை கூட ஆப்ரேட் பண்ணலாம் நீங்கள். அப்புறம் டிவி தேவையில்லை. டுவல் வோல்ட் வித் விவோ வைஃபை, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது டேட்டா ஃபாஸ்ட்டாக எடுக்கிறதுக்கும், வைஃபை இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக எடுக்கிறதுக்கும். டாட் நாட்ச் டிஸ்பிளே, வாட்டர் ட்ராப் வரும். நான் வாங்கிக்க கலர் மின்ட்டு க்ரீன். சரி, இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். ரொம்ப நேரம் பேசினாக்கா உங்களுக்கும் பிடிக்காது. நீங்கள் எல்லாம் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணிருப்பீங்க. எங்கே எப்படா அவன் திறப்பான்னு 10 செகண்ட் ஓட்டியிருப்பீங்க. நானே இன்னும் உள்ளதெல்லாம் பார்க்கல. ஸ்டார்டிங் இந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குது? சிம் எஜெக்டிங் டூல், எல்லா ஃபோன்லேயும் வர்ற ஒரு மெயினான டூலு. ரவுண்டாக கொடுத்துருக்காங்க, எல்லா ரெட்மிலையும் கொடுக்குற மாதிரி. அப்புறம் ஒரு ரெட்மி யூசர் கைடு. ஒரு பேக் கேஸ், கிளியர் சிலிக்கான் பிளாக் கேஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பிளெண்டபிளாக இருக்குது. உள்ளே வந்துட்டு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சி டைப் வருது, USB to C டைப். நல்லா எப்படி நைட்டில் தூக்கத்தில் போட்டாலும் நல்லாயிருக்கும், நல்லா நீட்டமாக போகுது. அப்புறமா ஒரு சார்ஜிங் ஹெட்டு, இதுவும் எனக்கு தெரிஞ்சு ஃபாஸ்ட் சார்ஜராக தான் இருக்கும். ஓகே, நேற்றுக்கு உள்ளே வச்சுட்டு இப்போ ஃபோனை பார்ப்போம். கவரே போடாமல் வந்திருக்கேன். ஓ, இருக்குது, இன்விசிபிளாக ஒன்று இருக்குது, ஸ்க்ராட்ச் கார்டு மாதிரி. ஆகா, எனக்கு இந்த கேமராவில் ப்ளூ கலரில் தெரியுது, ஆனால் அந்த ஃபோனு க்ரீன் கலரு. இந்த கலரு ஃபோனு, ஆனால் ப்ளூ கலரில் தெரியுது. நல்லாயிருக்கு இந்த கேமராவோட குவாலிட்டி. ஃபிங்கர் பிரிண்ட் வந்துட்டு கிளாஸில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன் பண்ணுவோம். நான் MIUI 12 ஆப்ரேட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. லாஸ்ட்டாக MIUIயில் யூஸ் பண்ணது வந்துட்டு ரெட்மி 9A. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபோனு தான் நான் லாஸ்ட்டாக ரெட்மியில் அன்பாக்சிங் பண்ணது. அதுக்கப்புறம் இது பண்ணேன். சென்சார் இங்கே ஒன்று துடிக்குது, எனக்கு கேமராவில் பார்க்கும்போது தான் தெரியுது. MIUI 11 தான் இருக்கா, இன்னும் நம்ம தான் அப்டேட் போடும் போல். இங்கிலீஷ். இப்போ செட்டப் பண்ணி முடித்தாச்சு. MIUI 11 இருக்குது, நம்ம தான் தனியாக போய் அப்டேட் பண்ணணும் போல். யூஆர் ரெடி டு ராக். எல்லா ரெட்மிலையும் வர்றது தான்.
சென்சார் துடிச்சிக்கிட்டே கிடக்கு, என்னன்னு தெரியலையே. சென்சாருக்காகனே ஒரு கேப் கொடுத்துருக்காங்க தனியாக. இங்கே இந்த ப்ரொடெக்டிவ் ஃபிலிமில் கொடுத்துருக்காங்க, மேலே ஒட்டிருக்கு ப்ரொடெக்டிவ் ஃபிலிமில். ஐஆர் பிளாஸ்டர் இந்த இருக்குது, நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கு, கீழே சி டைப் சார்ஜரு போர்ட்டு, ஆக்ஸ் கேபிள், 3 பின் ஜாக்கு, இது டபுள் மைக், 3 ஸ்பீக்கர்னா என்ன, ஒரு ஸ்பீக்கர் அதாவது 3 ஓட்டையாக கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ நேரம் ஆகுது லோடிங் ஆப்ஸுக்கு, ஆப் லோடிங் ஆகிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. வெயிட் பண்ணுவோம். இப்போ லோடிங் ஆகிடுச்சு. ஆகா, என்ன மாதிரி வால்பேப்பர், நல்லா பிரைட்டாக இருக்குது. ஆனால் ஃபோனில் டார்க்காக தெரியுது. அந்த கேம்லாம் ஏற்றவே இல்லை, அதுவாக டக்குன்னு வந்து உட்காந்துக்கிச்சு. ரெட்மியில் இது ஒன்று தான் எனக்கு பிடிக்காது. செட்டப் பண்ணோன்னே டக்குன்னு ஒரு கொஞ்சம் ஆப் வந்து இதுவாகிடும். சிஸ்டம் ஆப் அப்டேட்டரா, இது தேவையில்லை. ஸ்டோரேஜ் 128 GB. இன்பில்ட் ஆப்ஸ்னாலையும் எக்ஸ்ட்ரா குப்பை ஆப்ஸ்னாலையும் பாதி ஜிபி காணா போச்சு. என்னங்களா இது, 128 ஜிபியில் பாதி காணோம், 110 ஜிபி தான் மிச்சமே இருக்குது. சிஸ்டம் ஸ்டோரேஜ் 15. ஓகே. எம்ஐஒய் 11 தான் இருக்குது, மாற்றணும். 12க்கு நான் அப்டேட் பண்ணணும். ரேம் 4 GB. அப்புறம் ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சில வீடியோஸ்க்கு வந்துட்டு அதிகமாக வியூஸ் கிடைக்குது, ஆனால் சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணவே மாட்டேங்குது. அது ஏன்னே தெரியலை. யூடியூப் அனலைசிஸ்லேயே போய் பார்த்துட்டேன். 40% வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, மீதி 60% சப்ஸ்கிரைபே பண்ணல. அந்த 60%ம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய்.